பார்த்துட்டோன்னா நம்ம வந்து இப்போ கம்பெனியில் தாங்க இருக்கிறோம். ஸோ இங்கேருந்து ஐயோ பேண்ட்டெல்லாம் நினச்சிச்சேன். ஸோ இங்கேருந்து பார்த்துட்டிங்கன்னா நம்ம வந்து இப்போது செஞ்சுக்கு தாங்க போக போகிறோம். ஸோ ஒன்ஸ் அகேன் வெல்கம் பேக் டு தேவர் சேனல். ஸோ திஸ் இஸ் NEARBYVJ. ஒன்ஸ் அகேன் வெல்கம் பேக் டு தேவர் சேனல். அப்போ கண்டினியூ பண்ணுறாங்க கைஸ். நம்ம சேனலில் யாராவது புதுசாக வந்து மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும், ஃபுல்லாகவே ரெயின் மழை தாங்க, நல்ல மழை பெஞ்சிட்ருக்குங்க இந்த பக்கமே. ஸோ போக மழை இருக்காதுன்னு நினைக்கிறேன். வெளில போக மழை இருந்துச்சுனாலும் ரொம்ப கஷ்டம் தான். நீ ஃபுல்லாகவே ரெயினில் தான் வண்டி போக போகிறோம். இன்றைக்கும் பார்த்து கூட நான் வந்து ரெயின் ஜாக்கெட்டையும் வீட்டிலே வச்சுட்டு வந்துட்டேன். ஸோ எந்த ஒரு பிளானுமே இல்லை. கடைசியில் பார்த்தா இன்றைக்கி ஃபுல்லாகவே மழை பெஞ்சிட்ருக்குங்க. அவங்க பஸ் அவங்க 2 பேரும் பஸ்ஸில் போக வைக்கிறது பிளான் பண்ணாங்க, 2 பேரும் எல்லாரையும். செட் ஆகாது. குறைஞ்சது 3 பஸ் ஏறணும். செஞ்சில அன்னைக்கு போய் திரும்பணும் தெரியுமா? அன்னைக்கு போயிட்டு திரும்பணும் தெரியுமா? அட்ரஸ் கேட்டு அதுலேருந்து இந்த பக்கம் அப்படி போகணும், விழுப்புரம் பக்கம் போகும். இந்த சைடில் போகணும். அப்படி நம்ம போயிட்டு திரும்ப ரிட்டன் இந்த பக்கமே வந்தோம். அந்த டவுன் இருக்கா, அந்த டவுன்ல இருந்து உள்ளே போயிட்டு ரைட் கட் பண்ணி போகணும். ரைட்டா லெஃப்ட் கட் பண்ணி போகணும். அது உள்ள போய் போனோம் அவரு. ஆமா, அந்த மாதிரி போனோம் அவருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு மழை பெய்யல. ஆக்சுவலி ஃபுல்லாகவே ட்ரையாக தான் இருக்குது ரோடே ஃபுல்லாகவே. அங்கே மட்டும் நல்லா மாதிரி மழை பெஞ்சிட்டு இருந்துச்சு. இந்த மழை பெய்யல. பார்ப்போம், இதேமாதிரி மழை பெய்ய மாதிரி கொஞ்சம் நல்லா இருக்கும், நல்லா இருக்கும். ஸோ போகும் பார்க்கலாம். வந்து பார்த்துட்டோமா, வந்து நிறைய இருக்கு ரைடு. இப்போ மறுபடியும் பார்த்திங்கன்னா மழை வர ஆரம்பிச்சுங்க. ஸோ இந்த மழை வெட்டி விட்டு வரப்போகுது. நம்மகிட்ட ரெயின் கியர் கிடையாது, எதுவும் கிடையாது. நான் பின்னாடி இருக்கிறவங்க ஒரு ரெயின் கியர் வாங்கி கொடுத்து சேஃப்டி பண்ணிட்டேன். ஸோ நம்ம ஹெல்மெட் போட்டிருக்கோம், ஹெல்மெட் போட்டு ரைட் பண்ணிடலாம் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டு தான் போயிட்டுருக்கேன். ஸோ ஃபங்க்ஷனுக்காக தான் வந்து இப்போ நான் வந்து எங்கே போகிறோம் பார்த்தீங்கன்னா செஞ்சுக்கிறாங்க போகிறோம். ஸோ இப்போ பார்த்துட்டா நம்ம வந்து இப்போ ஆல்மோஸ்ட் ஒரு ஸ்ரீரங்கத்துக்கு வந்துட்டோங்க. ஸ்ரீரங்கத்துலேருந்து இப்போ அவுட்டர் மட்டும் போயிடு ஏறிக்கெல்லாம் வேலை முடிஞ்சிச்சு. கண்டென்ட்டுக்கு ஒரு இல்லைங்க. எல்லாத்த பக்கம் பார்ப்பாங்க, ஒரு வயிறு அந்த பண்ணி எல்லாரும் ஊருக்கு தான் வந்துருக்காங்க. ஸோ இந்த இடம் கொஞ்சம் டிராஃபிக்காக தான் இருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ டிராஃபிக்காக தான் இருக்கும் நினைக்கிறதுக்குலாங்க. யாரென்று கேட்டாலும் எதுவும் புரியாது. எல்லாமே ஆப்போசிட்டே தாங்க வராங்க. இது வந்து பார்த்துட்டிங்கன்னா வந்து சென்னை டு பெங்களூர் ஹைவேங்க. இது வந்து வேலூர் வழியாக நம்ம பெங்களூர் போகக்கூடிய அந்த சென்னை டு பெங்களூர் ஹைவே.
தலைவர் எனக்கு என்னான்னு உள்ள கட் பண்ணி அங்கே இடம் கிடைக்குதுன்னு சொன்னாங்க. இது வந்து முடிக்க வந்து போயிட்டுருக்கேன். செம மழை பெய்யுது கைஸ். ஆக்சுவலாக வந்து ரொம்ப அதிகமாக மழை பெய்யுது, பார்த்தா தெரியும் உங்களுக்கு. ரெயின் கியர்ஸ் எதுவுமே இல்லை, ஃபுல்லாக நனைஞ்சிட்டே தான் போயிட்டுருக்கிறேன். ஹெல்மெட் இருக்கிறதுனால வியூ கொஞ்சம் கிளியர் பிரச்சனை இல்லாமல் வருதுனால வண்டி ஓட்டி போயிட்டுருக்கேன். டயரும் கொஞ்சம் ஸ்லிப் ஆகுது, புது டயர்ஸ் தான் ரெண்டுமே, இருந்தாலும் ஸ்லிப்புன்றது கொஞ்சம் பயத்தோடு தான் ஓட்டுறேன். இது ஒன்றும் ரொம்ப வெயிட்டான வண்டியும் கிடையாதுங்களா, ஸோ அதனாலே கொஞ்சம் கிரிப்லெஸ்ஸாக தான் இருக்குது. உங்களுக்கே தெரியும் ஸ்ப்ளெண்டரை பற்றி. ஸோ கிளம்பலாமா இங்கேருந்து? சரி கிளம்பு போ. ஸோ இங்கேருந்து பார்த்தீங்கன்னா இப்போ கிளம்ப போகிறோம். ஆக்சுவலி மழை விட்டுருச்சு. அப்போதான் ரிலாக்ஸ் ஆகும் இருக்கும். நம்ம கூட பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் ஒரு 5-6 வண்டி கிட்ட பசங்க வந்து போயிட்டுருக்காங்க. ஸோ ஒருத்தரும் பின்னாடி வந்துட்டுருக்குறாங்க, ஒரு சில பேர் முன்னாடி போயிருக்கிறாங்க. ஸோ இவங்க வந்து நம்ம கூட வந்துட்டுருக்காங்க. இப்போதைக்கு நம்ம போவோம். அப்படி எங்கன்னா நீங்கள் கூட்டமாக கிளம்பி போகிறீங்களா அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். ஸோ ஃபங்க்ஷனுக்குறாங்க, மேரேஜ் ஃபங்க்ஷனுக்காக தான் கிளம்பி போயிட்டுருக்கோம். கூட ஒர்க் பண்ணுறவங்களுக்கு மேரேஜ். ஸோ அதனால் ஃபங்க்ஷனுக்கு போகிறதுக்காக கிளம்பி போயிட்டுருக்கோம். இப்போ மணி பார்த்துக்கிட்டிங்கன்னா ஆல்மோஸ்ட் ஒரு 3 o'clock தாங்க ஆகுது. நல்ல மழை பெய்யுது, இருட்டிகிட்டே இருக்குங்க. ஸோ பார்ப்போம் வாங்க, இது மழை எப்போ தான் விட போகுதுன்னு தெரியல. நல்லா போயிடுங்க, விடுற மாதிரி தெரியல. ரோட்டில் போகும்போது கார் அடிக்கிற தண்ணி வேறு பேச விடுற மாதிரிலாம் ஆகும். அதுக்கப்புறம் அந்த தண்ணி இல்லை, ரோட்டில் தண்ணி இல்லை. இது வரும்போது அது மேலே போட்டு தண்ணி தெரியலையா, இதனால் நம்ம டயரில் போகும்போது இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து சிங்கப்பெருமா கோயிலில் இருக்கக்கூடிய அந்த ரயில்வே கிராஸ் தாங்க வந்துருக்கோம். ஸோ இங்கேருந்து வெளில போயிட்டு பைபாஸ் பிடிச்சிட்டு நேராக போயிட்டு இருக்க வேண்டியதான். சிங்கப்பெருமா டோல்கேட்டு இந்த ரூட்டில் வந்து நம்ம
இன்றைக்கி நம்ம கிளம்பி ஃபஸ்ட்டு டோல்கேட்டுங்க. ஸோ இதுதான் வந்து செங்கல்பட்டு போகிறதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய டோல்கேட்டுங்க. இங்கேருந்து இப்போ தாண்டி நடா வளருதுங்க. வரமாட்டேங்குதுங்க விளாகிங் பண்ணவே. நம்ம என்ன தான் ட்ரை பண்ணாலும் பெட்டராக கொடுக்கணும், சரி ஏதாவது நல்லா தான் பேசி பண்ணணும் பார்த்தோம். நமக்கு அமைகிறது தம்பி அப்படின்ற மாதிரி அமையுது. ஸோ போக இன்னும் நல்லா வந்து பேச கற்றுக்கிட்டு கொஞ்சம் டெவலப் பண்ணிக்கணும் அப்படின்றதே என் மைண்ட் செட்டு. ஸோ நம்ம என்ன தான் பேசுகிறோம் சொல்லிக்கிட்டே இருக்கோம். ஸோ அந்த ஃப்ளோவில் ஏதாவது டக்குன்னு பேசிட்டு தான் ஆசை நமக்கு. ஆனால் இன்னும் வந்து ஒரு இன்ஃபியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் சம்திங் அந்த மாதிரி ஏதாவது ஒன்று இருக்குது. அதுலேருந்து நான் வெளில வந்தேன்னா கண்டிப்பாக இன்னும் கொஞ்சம் பெட்டராக வீடியோ வாய்ஸுக்கு நல்லாயிருக்கும் அப்படின்றத என் யோசனை. இன்னும் வந்து கேமரா வச்சு இது பண்ணுறது கூட ஒரு ஷையாக நான் ஃபீல் பண்ணுறேன். ஏன்னு தெரில. மற்றவங்க மாதிரி நானும் மற்ற மோட்டோ விளாகர்ஸு அவங்களோட வீடியோஸ்லாம் பார்க்குறேன். அவங்களும் ரொம்ப ஃப்ரீயாக கேஷுவலாக தான் இருக்கிற ஃபீல் ஆகுது. நம்ம தான் ஏதோ வந்து திருட்டுத்தனம் பண்ணுற மாதிரி ஒரு ஃபீல். ஏன்னா நம்ம கேமரா வச்சு எடுக்கிறது திருட்டுத்தனம் பண்ணிட்டு இருக்கிறோமோ அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீலோடே நம்ம தப்பாக எதுவும் பண்ணல. இருந்தாலும் நம்ம பண்ணும்போது நமக்கு எதுவும் ஒரு மாதிரியாக, ஏன்னா அப்போ தான் வந்து நம்ம லைஃப்பில் வித்தியாசமாக ஒன்று பண்ணுறோம்ல. ஸோ வித்தியாசமாக பண்ணும்போது அதுவே ஒரு நமக்கு ஒரு வித்தியாசமாக இருக்குது. நான் இன்னும் அந்த இதுலேருந்து இது அடாப்ட் ஆகிக்கல. அதான் எனக்கு தோணுது. அதான் நான் இன்னும் அடாப்ட் ஆகிக்கலன்றது என் மைண்ட் செட்டு. ஸோ இதுக்கேற்ற மாதிரி நான் அடாப்ட் பண்ணிவிட்டு இன்னும் பெட்டர் நான் வீடியோஸ் கொடுக்கணும். அவனுங்க அடித்த பெயிண்ட் மட்டும் அதை போட்டு நாங்கள் நிப்பாட்டிட்டுமா கேட்குறேன். ட்ரெயினை ஆச்சுன்னா சொல்லு. நம்ம இப்போ வந்து எங்கே இருக்கோம் பார்த்தீங்கன்னா, நிஜமாவே வந்து இப்போ இங்கே ஒரு மேல்மருது தாண்டி இங்கே ஒரு பஞ்சாபி தாபான்னு சொல்லுவாங்க. ஸோ பஞ்சாபி தாபா வந்து நிப்பாட்டிட்டு இதை சாப்பிட்டு போய் இங்கேருந்து கிளம்ப போகிறோம். ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 130 இருக்குங்க. நான் சாப்பாடு பற்றி நான் பிளாக் பண்ணணும்னு பண்ணலை. ஸோ அதுக்கப்புறம் சரி இப்போ பண்ணலாமே, ஏன்னா நம்ம பண்ணுற பிளாகே எல்லாமே சுத்தமாகவே வந்து உண்மையாக பிளாக் சரி இங்கே அப்படியே கிளம்பி ரைட் பக்கல ரைட்டிங் ஸோ இங்கேருந்து பார்த்தீங்கன்னா அப்படியே கிளம்பி அப்படியே போவாங்க.